Hello friends, welcome to Rashmika Creativity Channel. நம்ம இன்னைக்கு ஃபன் மிக்சிங் ஸ்லைம் வச்சு தான் ஃபன் மிக்சிங் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும் இந்த வீடியோ, நீங்கள் பாருங்கள். நான் ட்ரை பண்ணிட்டு தான் சொல்கிறேன். ஆல்ரெடி இந்த ஸ்லைம் ரிவ்யூ உங்களுக்கு தந்திருப்பேன், இதை பற்றி டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம். நீங்கள் அந்த ரிவ்யூ, அந்த ஸ்லைம் ரிவ்யூ பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், மேலேயும் லிங்க் தரேன், போய் பார்த்துக்கோங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் அந்த ஸ்லைம் ரிவ்யூவை. இந்த ஸ்லைம் ஸ்மூத்தாக இருக்கும். இது ஒரு ஹலோ கிட்டி ஸ்லைம் சொன்னல. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ளாட் ஆக்கிக்கலாம். நான் பாதி தான் எடுத்துருக்கேன், ஒழுங்கா வருதானே தெரில. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அதான் ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு எடுத்து ட்ரை பண்ணுவேன்னு பாதி எடுத்துக்கிறேன்னா, எடுத்து நல்லா ஃப்ளாட் ஆக்கிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கிளிட்டர்ஸ்லாம் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். கிளிட்டர்ஸ், மெஹந்தி கூட ஆட் பண்ணலாம், எது வேணாலும் ஆட் பண்ணலாம், நம்ம சாய்ஸ் தான். என்கிட்ட கிளிட்டர் கலராக இருக்குது, மிச்சம் இருக்க கிளிட்டர் கிராஃப்ட்லாம் செஞ்சு, ஸோ அதில் தான் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ரெட்டு, கோல்டு, நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர், இந்த மாதிரி நிறையா கலர்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு 5 ரூபீஸ்க்கு நான் ஒன்று வாங்கியிருக்கேன் ஃபேன்சி ஸ்டோரில். அது பட்டுன்னு வெடியும். இது நம்ம டெக்கரேஷனுக்கும் ஒட்டிக்கலாம், இந்த மாதிரி இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆர்ட் இன் ஷேப்பில் இருக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜிகும் அண்ட் பிரைட்னஸாக தெரியும். ஸோ நான் இதை கொஞ்சோண்டி போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதெல்லாம் போட்டுக்கிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம கொஞ்சோண்டி தெர்மாக்கோல் பால்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது கலரில் இருந்தாலும் ஓகே, என்கிட்ட கலரில் இருந்தது கொஞ்சம். அது வந்து நான் 5 to 7 வரைக்கும் ஆட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எத்தனை வேணுமோ ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணாமல் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், உங்கள் சாய்ஸ் தான். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்லோவாக கையில் எதுவும் ஆகாமல் பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஃபன் மிக்சிங் பண்ணுறேன், ரொம்ப சூப்பராக இருக்குது ஸ்டார்டிங்கே. இந்த பாருங்களேன், நீங்களே பாருங்கள், கையில் எதுவும் அவ்வளோ ஒட்டலை. சில ஸ்லைம்லாம் குவாலிட்டியாக இருக்காது, இது செம குவாலிட்டியாக இருக்குது. அதனாலேயே தெரில, சில ஸ்லைம்லாம் நம்ம தொட்டோன்னே, நம்ம இந்த மாதிரி ஃபன் மிக்சிங் பண்ணிவிட்டு அது தொட்டோன்னே கையில் பிசுன்னு ஒட்டிக்கும். ஆனால் இது நல்ல குவாலிட்டி ஸ்லைமாக இருக்குது, எதுவும் ஆகலை. அண்ட் உள்ளே வந்து நம்ம அந்த கிளிட்டர்ஸ்லாம் போட்டதுனால நல்லா பளிச்சுன்னு தெரியுது. நீங்களும் இது உங்கள்கிட்ட ஸ்லைம் இருந்ததுன்னா இதை ட்ரை பண்ணிக்கிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு. ரொம்ப சூப்பராக இருக்குது, இதை வச்சு விளாட ஜாலியாகவும் இருக்குது. இது கெட்டு போச்சுனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. நான் அந்த வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் கூடிய சீக்கிரமாக. ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஃபன் மிக்சிங் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ்லாம் உங்கள் ஃபோனை தேடி வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.